இப்போ நம்ம தேட்டருக்குள்ள வந்துட்டோம். அப்படியே எனக்கு ரைட் சைடு பார்த்தீங்கன்னா டிக்கெட் கவுண்டர் இருக்குது. அந்த டிக்கெட் கவுண்டரில் பார்த்தீங்கன்னாக்கா வெளிப்பக்கம் வந்து டிக்கெட் வாங்கலாம், நம்ம உள்பக்கம் வந்து டிக்கெட் வாங்கலாம். அந்த மாதிரி இவங்க டிக்கெட் கவுண்டர் கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா 2 கேபின் இருக்குது, அந்த பக்கம் 2 கேபின் இருக்குது. அப்போ நம்மளுக்கு ஈஸியாகவும் இருக்கும். அந்த பக்கமும் அவுட் சைடில் டிக்கெட் வாங்கலாம், நம்ம உள்ளே வந்து டிக்கெட் வாங்கலாம். இது எதுக்காக வச்சுருக்காங்க பார்த்தீங்கன்னாக்கா, ஜனக்கூட்டம் அதிகமாக வரும்போது அந்த க்ரௌடை வந்து நம்ம க்ரௌடை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக பார்த்தீங்கன்னாக்கா இந்த பக்கம் ஒரு கேபின் வச்சுருக்காங்க, இந்த பக்கம் ஒரு கேபின் வச்சுருக்காங்க. இது வந்து புதுசு தான். ஏன்னா இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா சினிமா துறையில் ஒரு புரட்சியை மேற்கொள்றதுக்காக தான் இப்போ ஆம்பூரில் இவங்க வந்திருக்காங்க. அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் டிக்கெட் கவுண்டரோட இருக்க இடம். இப்போ நம்ம இதை பார்த்துட்டோம். அடுத்து நம்ம என்ன பண்ணலான்னாக்கா அடுத்தடுத்து நம்ம உள்ளே போயிட்டு ஷீட்டிங் எப்படி இருக்குது, கேபினெட் எப்படி இருக்குது, லாபிஸ் எப்படி இருக்குது, அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு கூடவே நான் உங்க கூட பயணம் செய்கிறேன். வாங்க உள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே வந்துட்டோம். அப்படியே எனக்கு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னாக்கா முருகன் தேட்டருக்கு உண்டான வெளியே வர்றதுக்கு உண்டான இடம் இது. அப்படியே இது என்ன இடம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்களே கொஞ்சம் யோசித்து சொல்லுங்கள் என்ன ஏதுன்னு பார்த்து சொல்லுங்கள் பார்க்கலாம். இது வேறு ஒன்றும் கிடையாது, இது கேன்டீன். இந்த கேன்டீனுக்கு உண்டான இடத்த இவங்க ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. சும்மா ரெடி பண்ணுக்கும் போது இப்படி இருக்குதுனாக்கா இன்னும் கேன்டீன் செட்டப் போட்டாக்கா இந்த லுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்படியே வந்தீங்கன்னாக்கா எனக்கு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னாக்கா கார்த்திக் தியேட்டருக்கு உள்ளே போகிறதுக்கான கேட் இதான். இதில் தான் நம்ம உள்ளே போகிறோம். உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அழகாக உங்களுக்கு தெரியும். இது என்னன்னாக்கா வி சினிமாஸ் தேட்டரை எடுத்து நடத்துகிறாங்க. அது வி சினிமாஸ் வந்து யாருன்னாக்கா எந்தெந்த ஊரில் சினிமா துறை நலிவஞ்சு இருக்கோ அந்தந்த ஊரில் அவங்க என்ன பண்ணுறாங்கனாக்கா சினிமாவை வழக்கத்துக்காக அவங்க எடுத்து இதை நடத்தி கொண்டு வராங்க. இவங்க நிறைய இடத்த வந்து நடத்திட்டாங்க. இந்த இடம் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருக்கும் நமக்கு தெரிஞ்சவங்க தான், வேறு யாரும் கிடையாது. நம்ம கலைப்புலி தானுஷ் சார். அவர் ப்ரொடக்ஷன் ஃபீல்டு மட்டும் இல்லாமல் தயாரிப்பு துறை மட்டும் இல்லாமல் இப்போது எந்தெந்த ஊரில் சினிமா நலிவஞ்சி கிடக்குதோ அந்தந்த ஏரியாவுக்கு போயிட்டு அவர் என்ன பண்ணுறாருனாக்கா தேட்டரில் எடுத்து அவர் மென்மேலும் சினிமா துறையை வளர்த்து கொண்டு வராரு. இவர் இங்கே மட்டும் இதை செய்யலை, பல ஊரில் செஞ்சுருக்கார். ஆற்காடு, வேலூர், இப்போ ஆம்பூர் வந்திருக்காரு. இப்போ இந்த ஆம்பூரில் இன்னொரு இடத்தையும் அவர் எடுத்து செய்ய போகிறாரு. அது எந்த இடம்னு சொல்லிட்டு சர்ப்ரைஸாக இருங்க, சஸ்பென்ஸாக இருங்க. நான் உங்களுக்கு அந்த இடம் உங்களுக்கு அப்டேட் அப்பப்போ உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணி கொண்டிருக்கிறேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா தேட்டர் இன்டர்வியூ ஒர்க்கை பார்க்க போகிறோம். முதல்ல ஒரு படத்துக்கு வந்தால் மன நிம்மதியோட மன திருப்தியோட உக்காந்து பார்க்கறதுக்கு ஷீட்டு. அந்த ஷீட்டு பார்த்தீங்கன்னாக்கா குஷன் ஷீட் செஞ்சுருக்காங்க. அந்த குஷன் ஷீட்டில் உக்காந்தா அது சுகமே தனி. அதில் உக்காந்து பார்த்தா தான் உங்களுக்கு அது அனுபவம் தெரியும், உணர்ந்து பார்ப்பீங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்போ நீங்கள் தேட்டரில் வந்துட்டீங்க, உக்காந்துட்டீங்க. இந்த தேட்டருடைய இன்டீரியர் ஒர்க்கை பார்க்கலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா டாப் லைட் போட்டிருக்காங்க, ப்ரொஜெக்ட் ரூம் அங்கே இருக்குது. இது பார்த்தீங்கன்னாக்கா சவுண்ட் சிஸ்டம்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. நல்ல லைட்டிங் ஒர்க் நல்லா பண்ணியிருக்காங்க. 2 பக்கமும் எக்ஸிட் வழி வச்சுருக்காங்க. ஸ்க்ரீனு பார்த்தீங்கன்னா இது நல்லா ஸ்க்ரீன் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இருக்குது. இப்போது நீங்கள் வந்து உக்காந்திங்களா நிம்மதியாக படம் பார்த்தீங்களா போகலாம். அது மட்டும் இல்லைங்க, சிசிடிவி கேமராவும் வச்சுருக்காங்க. புரியுதுங்களா? சிசிடிவி கேமராவும் வச்சுருக்காங்க. ஸ்க்ரீன் பாருங்கள் இவ்வளோ பெருசாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னாக்கா புது விதமான டெக்னாலஜியும் கொண்டு வந்திருக்காங்க. ஆம்பூருக்கு புதுசாக வந்திருக்கு. இது ஆர்ஜிபி லேசர் அவங்க புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ஆம்பூரில் இவ்வளோ தேட்டர் டெவலப்பாக இருக்குது, இவ்வளோ பேர் தேட்டர் டெவலப் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு ஷீட்டுக்கும் நம்பர்ஸ் போட்டிருக்காங்க. புரியுதுங்களா? மொத்தம் பார்த்தீங்கன்னாக்கா கார்த்திகில் பார்த்தீங்கன்னாக்கா 100 ஷீட்ஸ் வரும். இங்கே நிம்மதியாக உக்காரலாம், அழகாக படத்தை பார்க்கலாம், உங்கள் ஃபேமிலியோடு வந்து இது பண்ணலாம்.
இங்கே டைல்ஸ் ஒர்க் கூட நல்லா பண்ணியிருக்காங்க. ஒரு நிம்மதியாக வந்தால் ஜாலியாக ஃபேமிலியோட படத்தை பார்த்துட்டு நீங்கள் போகலாம். நம்ம இப்போ இந்த பக்கம் வெளியே வந்துட்டோம். அப்படியே எனக்கு ரைட் சைடு பார்த்தீங்கன்னாக்கா எக்ஸிட் இருக்குது. அது மூலிமா தான் நம்ம வெளியே போக போகிறோம். இந்த பக்கம் உள்ளே வந்து அந்த பக்கம் வெளியே போகிறோம். வாங்க போகலாம். இப்போ நம்ம கார்த்திக் தேட்டரும் பார்த்துட்டோம், கேண்டீன் ஏரியாவும் பார்த்துட்டோம். ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லிப்பேன். நான் எனக்கு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னாக்கா முருகன் தேட்ரு. இப்போ அங்கே நான் உள்ளே போக முடியாது. ஏன்னாக்கா ஒரு சின்ன சின்ன ஒர்க் பேலன்ஸ் இருக்குது. அந்த ஒர்க்கு முடிச்சிட்டு பிறகு நாளைக்கு நம்ம வந்து அந்த தேட்டரை பார்க்கலாம். இன்னொரு சர்ப்ரைஸ் சொல்லியிருக்காங்க அவங்க. அந்த சர்ப்ரைஸ் என்னன்னு சொல்லிட்டு நாளைக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன். போகலாங்களா? வாங்க. இப்போ நம்ம கார்த்திக் தேட்டரை பார்த்துறோம். இப்போ முருகன் தேட்டருக்கு லாஸ்ட் டைம் சொல்லியிருப்பேன் நம்ம வீடியோவில். என்னன்னாக்கா ஒரு சின்ன ஒர்க் முடிஞ்சிருக்குன்னு. அந்த ஒர்க் முடிஞ்சிச்சு. இப்போ வாங்க அந்த தேட்டர் எப்படி இருக்குது நம்ம உள்ள போய் பார்க்கலாம். வாங்க. இப்போ நம்ம முருகன் தேட்டருக்குள்ள வந்துட்டோம். இப்போ இந்த முருகன் தேட்டர் பார்த்தீங்கன்னாக்கா கார்த்திக் தேட்டர் எப்படி இன்டர்வியூ ஒர்க் பண்ணியிருக்காங்களோ அதே மாதிரி தான் இந்த முருகன் தேட்டர்லையும் இன்டர்வியூ ஒர்க் பண்ணியிருக்காங்க. எனக்கு லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னாக்கா ஜென்ஸ் டாய்லெட்டுக்கான எக்ஸிட் இருக்குது. எனக்கு ரைட் சைடு பார்த்தீங்கன்னாக்கா லேடிஸ் டாய்லெட்டுக்கான எக்ஸிட் இருக்குது. இப்போ அப்படியே நம்ம பார்த்தீங்கன்னாக்கா அங்கே என்ன ஷீட்ஸ் இருக்கோ அதே ஷீட்ஸ் தான் இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குறைஞ்சபட்சம் 400 ஷீட்ஸ் இருக்குது. கிளாஸ் தருதுங்களா உங்களுக்கு? அது பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஃபேமிலி கூப்பேன்னு இருக்காங்க. அந்த ஃபேமிலி கூப் எதுக்குனாக்கா இப்போ நம்ம ஃபேமிலியாக வந்தாக்கா ஒரு ஃபேமிலியாக 10 பேர் வரும். அங்கே உட்காந்து நம்ம பார்க்கலாம். இந்த தேட்டருக்கு மேலே பார்த்தீங்கன்னாக்கா ப்ரொஜெக்ட் ரூம் இருக்குது. அங்கேருந்து தான் இதை வந்து ஆப்ரேட் பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்கே பார்த்தீங்கன்னாக்கா 7.1 புது டெக்னாலஜியை கொண்டு வந்திருக்காங்க. ப்ரொஜெக்டர்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆர்ஜிபி ரேசர் மூலிமா இது ஓடுது. அங்கே அதே டெக்னாலஜி தான் பண்ணியிருக்காங்க, இங்கேயும் இதே டெக்னாலஜி தான் பண்ணியிருக்காங்க. நம்ம தானு சார் வந்து சினிமா துறையில் ஒரு நல்ல புரட்சியை பண்ணிட்டாரு. இப்போ அந்த சினிமா துறையை இன்னும் மேன்மேலும் வளர்க்கறதுக்காக அவர் என்ன பண்ணியிருக்காருனாக்கா இதான் லாஸ்ட் டைம் சொல்லியிருப்பேன் உங்களுக்கு. என்ன பண்ணியிருக்காருனாக்கா எந்தெந்த ஊரில் சினிமா நலிவஞ்சி கிடைக்குதோ அந்தந்த ஊரில் அவர் போயிட்டு தேட்டரை எடுத்து அவர் நடத்துகிறார். அந்த சினிமாஸ் பார்த்தீங்கன்னாக்கா வி சினிமாஸ், அவரோட சினிமாஸ் பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா வி சினிமாஸ். அந்த வி சினிமாஸ் லைட்டு பார்த்தீங்கன்னாக்கா கீழே ஒவ்வொரு ஃப்ளோர்ஸ்லையும் ஷீட் நம்பர் வி சினிமாஸ் எழுதியிருக்கோம். புரியுதுங்களா? அவ்வளோ அழகாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லி சென்ட்ரலைஸ்ட் ஏசி. இதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அங்கே சிசிடிவி கேமரா கொடுத்துருக்காங்க. புரியுதுங்களா? எல்லாம் புது டெக்னாலஜி கொண்டு வந்திருக்காங்க, புதுசாக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இப்போ நான் இங்கே ஒர்க் பண்ணுறவங்கிட்ட சொல்லி நான் உங்களுக்கு வீடியோ போட்டு காமிக்க சொல்கிறேன். நம்மளோட வியூவர்ஸ் வந்து எதிர்பார்த்துருப்பீங்க வீடியோ எப்படி இருக்கு என்ன இருக்குன்னு. அதனால் உங்களுக்காக நான் அவர்கிட்ட பேசி வீடியோ போட்டு காமிக்கிறேன். வீடியோவில் ஒரு சின்ன கரெக்ஷன் தான் வரும், ஒரு மிஸ்டேக் வரும். என்னன்னாக்கா ஆடியோ ஓடாது. அது ரீசன் என்னன்னாக்கா நம்மளுக்கு காப்பிரைட்ஸ் ப்ராப்ளம் வரதுனால வீடியோவில் வந்து நம்மளுக்கு ஆடியோ வராது. அதனால் சும்மா 2-3 கிளிப் தான் போவோம் அந்த வீடியோ. அது வந்து பாருங்க. இப்போ முருகன் தேட்டரில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இன்டர்வியூலாம் சுற்றி காமிச்சிட்டேன். வீடியோ போட்டு காமிக்க சொன்னார் சார், போட்டும் காமிச்சிட்டேன் உங்களுக்கு. நான் ஆடியோ மட்டும் வராது, அதுக்கு உண்டான ரீசன் உங்களுக்கு சொல்லிட்டேன். நான் அப்படின்னு சொல்கிறேன், நம்மளுக்கு காப்பிரைட்ஸ் ப்ராப்ளம் வரதுனால ஆடியோ போட முடியாத சுச்சுவேஷனில் நாங்கள் ஆடியோ போடல. புரியுதுங்களா? அது மட்டும் இல்லைங்க, இந்த தேட்டரில் 7.1 சவுண்ட் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. நம்ம தானு சார் என்ன பண்ணியிருக்காருனாக்கா ஆம்பூரில் வாழ மக்களுக்காகவே இந்த சவுண்ட் சிஸ்டத்தையும் இந்த தேட்டரையும் நம்மளுக்காக அவர் செதுக்கியிருக்காரு, அழகு பண்ணியிருக்காரு. அந்த அழகை நீங்கள் வந்து பார்த்து அழகு இன்னும் மேன்மேலும் அழகாக்கணும். அது மட்டும் இல்லைங்க, இந்த தேட்டருக்கு உண்டான அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு எக்ஸ்க்ளூசிவாக வரப்போகுது. நீங்கள் காத்திருந்து பாருங்கள் நம்ம சேனலில். இந்த தேட்ரு எப்போ ஓப்பனிங்னு உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் அறிவிப்பு வரும். வந்த பிறகு வாங்க படத்தை பாருங்கள். இப்போ நம்ம 2 தேட்டரை சுற்றி பார்த்துட்டோம். சாரு நம்மளுக்காக வந்து டைமை ஒதுக்கி கொடுத்து வந்திருக்காரு. 2 தேட்டரையும் பார்த்துட்டு இந்த 2 தேட்டரையும் ஒர்க் பண்ண இன்ஜினியர் சார் இருக்கார்.
அவரை பற்றி நம்ம கொஞ்சம் இன்ட்ரோ எடுத்துடலாம் வாங்க. சார் வணக்கம் சார். வணக்கம் சார். இந்த தேட்டர் ஆம்பூரில் எடுத்து டெவலப் பண்ண எப்படி சார்? சாருக்கு தானு சார் தேட்டருக்கு எப்படி சார், தானு சார் எப்படி சார் இதாச்சு? ஒரு முடிவு பண்ணியிருக்காருங்க தானு சார். உடச்சிலே இருந்தார். அந்த வெளியில் தேட்டர்லாம் பார்க்க சொல்ல பல இடத்துல வந்து சினிமா வந்து ரொம்ப மோசமான நிலைமையில் இருக்குது. அது நாத்தார்காடு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய தேட்ரு பாப்புலேஷன் இருக்க ஏரியாலாம் வந்து பார்த்திங்கன்னா தேட்ரு வந்து ரொம்ப பாழடைஞ்சு போயிருக்கு. ஒரு பாத்ரூம் ஒரு வசதி கூட இல்லை. இந்த சினிமாவை வந்து ஒரு பெரிய லெவலில் அவர் எடுத்துகிட்டு போனோம். சினிமா எந்தெந்த ஏரியாவில் வந்து வீக்காக இருக்கோ அந்த ஏரியாலாம் வந்து பெரிய லெவலில் டெவலப் பண்ணணும்னு சொல்லி ஒவ்வொரு தேட்டருக்கும் ஒரு 2 கோடி 3 கோடி போட்டு செலவு பண்ணி இப்போது நார்த்து சவுத்து ஒரு 180 தேட்டர் வந்து இப்போது உள்ளே வந்துட்டுருக்காரு. இப்போ நாங்கள் ஒரு 20 தேட்டர் வந்து அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம். இது முதல் தேட்டர் ஆம்பூரில் ஆர்ஜிபி லேசர், அதாவது வேலூருக்கு அப்புறம் இங்கே தான் நாங்கள் பண்ணியிருக்கோம். சார் இப்போ 4K ஆர்ஜிபிக்கு டிஃப்ரென்ஸ் சார்? ஆர்ஜிபி லேசர்னால் உங்களுக்கு அதில் பல்பு கிடையாது. 4K ஆர்ஜிபி ரெண்டும் ஒரே குவாலிட்டி தான் இருக்கும், ஒன்றும் டிஃப்ரென்ஸ் இருக்காது. அட்வான்ஸ் தான் ஆர்ஜிபி வந்து இப்போ நாங்கள் போட்டுட்டு வரோம். நிறைய தேட்டரில் இல்லை, இப்போ தான் பண்ணிட்டு வரோம். லேசர் ஆர்ஜிபி லேசரு. இதில் வந்து சவுண்டு பார்த்தீங்கன்னா 7.1 டால்பி போட்டிருக்கோம். ஓகே சார். இது 2 தேட்டர். இது வந்து விரைவில் வந்து இப்போ ஓப்பன் ஆகிறதுக்கு சார். இந்த ஓப்பனிங் டேட்டுக்காக மக்கள் எதிர்பார்த்துன்னு இருப்பாங்க, அவங்களுக்கு நீங்கள் என்ன சார் சொல்ல வரீங்க ஓப்பனிங் டேட்டை பற்றி? இல்லை, இந்த தேட்டர் வந்து ஒரு பெரிய லெவலில் பேசிகிட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும். அதனால தான் சுற்றி வந்துட்டு இருக்கீங்க. மக்கள் அதான் சார் உண்மை. மக்கள் வந்து ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்காங்க இந்த ஆம்பூரை. ஆமாம் சார். இது வந்து இந்த வி சினிமான்றது வந்து தமிழ்நாடு முழுவதும் இல்லாத அடுத்தது ஆந்திரா கேரளா இப்படி போகிறதுக்கு போயிட்டே இருக்கும். அந்த லெவலில் பண்ணிகிட்ருக்காரு. அப்புறம் உங்கள் மூலிமா நான் வந்து ஒரு ரெக்வெஸ்ட் வச்சுக்கிறேன் சார். சாருக்கு இப்போ எங்கெங்கேயோ படம் எடுத்துட்டாங்க சார். ஆம்பூரில் வந்து சொல்லிகளுக்கு ஷூட்டிங் யாரும் எடுத்தது கிடையாது. சொல்லிகளுக்கு நிறைய ஷூட்டிங் ஸ்பாட்ஸ் இருக்குது. இந்த பக்கம் தங்க கோயில் இருக்குது, ஏசியாவில் மிகப்பெரிய விண்வெளி ஆராய்ச்சி மையம் இங்கே இருக்குது, ஏலகிரி மலை இருக்குது. இங்கே எங்கேயும் ஷூட்டிங் ஸ்பாட்ஸ் அவ்வளோ எடுத்தது கிடையாது சார். நீங்கள் சார்கிட்ட சொல்லி நம்ம ஊரை தேட்டர் டெவலப் பண்ணாரோ, நம்ம ஏரியாவில் இருக்கிற இந்த ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து இடத்துலையுமே ஒரு படம் மூலிமா இன்னும் கொஞ்சம் வெளியே கொண்டது உங்களுக்கு ஒரு ரெக்வெஸ்ட் வைக்கிறேன் சார். நான் இதை கண்டிப்பாக வந்து இந்த ஆம்பூரை இந்த அளவுக்கு இதில் வருமானத்தெல்லாம் பார்த்து பண்ணல. சினிமாவை காப்பாற்றணும். அவர் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்து அதில் பல கோடி வர சொல்லவும் இந்த சில கோடிக்காக இந்த தொழிலை பண்ணுறாருன்னா அது பெரிய விஷயம். என்னென்னா அந்த தொழிலை காப்பாற்றணும், சினிமாவை டெவலப் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆர்வத்தில் தான் இதில் இப்போ இறங்கியிருக்காரு. பல விஷயமாக பண்ணணும்னாரு. இப்போ இது முதல் தேட்டராக எடுத்திருக்காரு. இது வந்து 100 ஆகும் 200 ஆகும், பெரிய லெவலில் பண்ணுவார். இதே தேட்டரில் ஷூட்டிங் நடக்கும். அதை பற்றி கவலையப்படாதீங்க, நீங்கள் வந்து பார்க்கலாம். ஓகே சார். நன்றி சார். ஓகே, தேங்க்யூ சார். தேங்க்யூ.